the lifestyles. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு புது பொருள் பார்க்க போறோம். ஏங்கிறது என்ன பொருள்? அது வந்து வீடியோக்குள்ள போய் பார்க்க. ஓகே, அதுக்கு முன்னாடி வீடியோ ஆஃப் பண்ணுங்க கேமரா. என்னன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு ரொம்பவே ஏஞ்சல் கஷ்டப்படுறதுக்கு லைக் கூட பண்ண மாட்டீங்களா? சரி, ஆமால 10வது டேக்கு ரொந்து நூடல் தான் ஆவாங்க. உங்களால 10வது டேக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த ஃபேன் இருக்குதே, இந்த ஃபேனு டொக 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 கிரைண்டர்ல போட்டு அரைக்கிற மாதிரி சவுண்டு போடு. உங்களுக்காக ஃபேன்லாம் ஆஃப் பண்ணி ஜன்னலெல்லாம் மூடி இவ்வளவு எமோஷனலா வேணா போங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் காமெடிலாம் பண்ணுவேன், அதெல்லாம் பாருங்க. அந்த உலக மக்கள் காமெடியை நீங்களும் பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவமானம் தான் எதிர்காலத்துல வருமானமா? இதுல என்ன வருமானம்? டேய், ஒரு நாள் எச்சி துப்புறான், ஒரு நாள் விளக்கமத்த கொண்டு எரிக்கிறான், ஒரு நாள் செருப்பு கொண்டு எறிறான். எத்தனை நாளைக்கு தான் இதே செய்வான்? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். 10வது வாட்டி சொல்றது, ஆனாலும் போலாம் வாங்க. ஓகே, நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். நம்ம பெட் மேல உட்கார்ந்துட்டு இருக்கோம். என்னடா புது பொருள்ன்றீங்களே வீடியோல இருந்து. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பெட் வந்திருக்கு. பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம், பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம். பெட் எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 15,000 இந்த பெட்டு. அதுக்கப்புறமா இந்த பெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட், யூரோ ஸ்ப்ரிங். எனக்கு ஸ்ப்ரிங் நல்ல ஸ்ப்ரிங் மாதிரி ஆடுது. ஓகே, இந்த பெட் பார்த்துட்டோம். ஆனால் இதுக்கு மேலே கவர் காணுமே, அது எங்கே இருக்கு? ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். இதை நாங்கள் வந்து இந்த கடைக்கு போனோம் இல்லையா, அந்த கடைக்கு போன வீடியோஸ் வந்து நாங்கள் சின்ன கிளிப்ஸ் மட்டும் நாங்கள் ஆட் பண்ணி விட்டுருவோம். அதை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு நம்ம பெட் வாங்கிட்டோம். அதுக்கு பெட் ப்ரொடக்டர் வாங்கணும். இல்ல எதுக்குன்னா நானும் தடவை ஒரு வாட்டி சண்டை போட்டோம். அது வந்து பழைய பெட், அது எதுக்கு நாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒரு தண்ணி தண்ணிய ரொம்ப ஆறா ஊத்தி கொடுங்கப்பா. ஓகே ஓகே, என்னடா இது கிழிச்சிருக்கு பாத்தீங்க. ஆல்ரெடி நான் வந்து பார்த்தேன். ஏன்னா வந்து டேமேஜ் கொடுத்துருந்தா நம்ம தானே பொறுப்பு அதுக்கெல்லாம், அதனால பிரிச்சு பார்த்தோம். நாங்கள் எங்கே வாங்கினோம்னா வந்து அமேசான்ல தான் வாங்குவோம். எங்கன்னா நாங்கள் வந்து அமேசான்ல வேக்ஃபிட் வந்து எங்களுக்கு சொந்த நண்பன் மாதிரி. என்ன அவங்க என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. வாங்கினது ஒன்று பொருள் நாங்கள் இது வாங்கினோம்னா நாங்கள் அவ்வளோவா நல்லதா பார்த்து ரிவ்யூஸ் செம்மையா இருந்தது. 12,000 ரிவ்யூஸ் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் அதை வச்சு நம்ம இது காமிக்கலாம். அதை முதல்ல காமிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா அமேசான் போட்டிருக்கு பாருங்க, எங்கள் அட்ரஸ்லாம் போட்டிருக்கு. அதெல்லாம் ஓகே, இதை வந்து நம்ம பிரிக்கலாம். எது வச்சாலும் என் மகராசி கையை தாண்டி பிரிக்கணும். ஓகே, கலர் தான் கிரே கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கு பார்த்தீங்கன்னா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம போட்டுட்டோம். பார்த்தீங்களா, நம்ம பெட் மேட்ரஸ் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு டெஸ்ட் ஹேக் பண்ண போகிறோம். நான் போயிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்க, என் கையில் பாருங்க தண்ணி இருக்கு. நல்ல தோசை மாவு மாதிரி பெரட்டிட்டு லைட்டாக. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பெட் கவர் பார்த்தீங்கன்னா பாருங்க, கீழே இங்கே பார்த்தீங்கன்னா பெட் கவரில் எதுவுமே இல்லை பெட்டில் கீழே. ஏன்னா கீழே வந்து அது கவரு அதெல்லாம் இருக்கிறதுனால ஒன்றுமே இல்லை. கீழே வெட்டே ஆகலை கீழே. அவ்வளோ கண்டிப்பாக இந்த பெட் மேட்ரஸ் வாங்கலாம், உங்களுக்கு ரொம்பவே இதுவாக இருக்கும். ஓகே, இப்போ வீட்டில் வந்து சைல்ட்ஸ் இருந்தால் கூட இது போட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
ஓகே, இதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட் வரும், அது நான் அப்புறமா காமிப்பேன். ஆக்சுவலி இது வந்து 6 inch பெட் தான். நாங்கள் வந்து பயப்பட தேவையில்லை நீங்கள் எப்படி வரும்னு. ஏன்னா நீங்கள் வந்து அதை மெஷர் சைஸ் கொடுத்துருப்பாங்க அமேசானில், உங்களுக்கே தெரியும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நீங்கள் போய் பெட் மேட்ரஸ்ன்னு போட்டாலே லைனாக வரும். அதில் இது வந்து என்ன கலர்ஸ் இருந்துச்சுன்னா கிரே, மெரூன், டார்க் ப்ளூ எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த கலர் எங்களுக்கு பிடிச்சதுனால ஓகே, இந்த பெட்டு கவர் ப்ரொடக்டரும் வாங்கலாம், இந்த பெட்டையும் கன்ஃபார்மாக வாங்கலாம். நாங்கள் காஞ்சிபுரம் தான் போய் வாங்குவோம். சூப்பராக இருக்குது பெட்டு. ரிவ்யூலாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே நம்ம நடுவில் போட்டு விட்டுட்டோம். ஓகே, இந்த பெட் மேட்ரஸ் வந்து எனக்கு இப்போ வந்து இந்த மேட்ரஸ் கண்டிப்பாக அவ்வளோ எங்கள் பெட்டோடைய கலருக்கும் இதுக்கும் செம்மையாக சூட் ஆகிடுச்சு. எங்கள் வீடோடைய கலரும் இதுக்கும் சூப்பராக சூட் ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதை வாங்கலாம், கண்டிப்பாக தாராளமாக பெட் மேட்ரஸை வாங்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம இந்த வீடியோ இந்த மாதிரி இந்த பெட் மேட்ரஸ் வந்து இது ரேட்டுக்கு ஒர்த்து தான். எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 733. நல்ல ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப செம்மையாக ஒர்த்தாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கன்ஃபார்மாக வாங்கலாம், நான் சொல்கிறேன் வாங்குங்க. அம்மா நான் சொல்றேன் வாங்குங்க. நீக்கும் என்ன நம்புங்க, டாமிக்ஸ் ஃப்ரெஷ் கார்டு வாங்குங்க. ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ இன்னும் ரொம்பவே ராங்கா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ தான், ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறோம். ஒரு 5 minutesக்குள்ளே முடிச்சிடலாம், அந்த மாதிரி தான் வீடியோ. 5 minutesக்குள்ளே வருமா நம்ம சொல்ல முடியாது, எடிட்டிங்லேயே பாதி வீடியோ போயிடும். ஏஞ்சல் பண்ண அந்த இதால் பாதி வீடியோ போயிடும். ஸோ ரொம்ப எனர்ஜெட்டிக்காக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போடணும்னா அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டிட்டு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன், சப்ஸ்கிரைப் கண்ணா ஞாபகம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. ஞாபகம் ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான நாங்க வந்து லைவ் எடுக்கலாம்னு இருக்கோம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.